வெல்கம் டு மை சேனல். கருப்பு கொண்டக்கடலை குழம்பும் கருப்பு கொண்டக்கடலை சுண்டலும் செய்யலாம். பேன் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் சீரகம் பொரிஞ்சதும், 1/2 தட்டி வச்சிருக்கிற பூண்டுப்பல், வரமிளகா 4, கறிவேப்பிலை, ரெண்டாக கட் பண்ண பெரிய வெங்காயம் 1 கப்பு, தக்காளி 2, தக்காளியும் வெங்காயத்தையும் நல்லா வதக்கிடலாம். வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா வதக்கியாச்சு. கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிருக்கிற கத்திரிக்காய் 2 கப்பு, மூணு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 வாசனை போகிற வரைக்கும் 1 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் 1 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கியாச்சு. 8 மணி நேரத்துக்கு முன்னால் கழுவி வேக வச்சு வச்சுருக்கிற கருப்பு கொண்டக்கடலை 2 கப்பு, தேவையான அளவு கல்லுப்பு நல்லா கலந்து விட்டுடலாம். தேங்காய் விழுது 1/2 கப்பு, கால் கப்பு புளி கரைசல், 1 கப்பு தண்ணி, 1/2 கப் நல்லா கலந்துருவோம். நல்லா கலந்து விட்டாச்சு. நாலு நிமிஷத்துக்கு குக் பண்ணிடலாம். நாலு நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணியாச்சு. கத்திரிக்காவும் நல்லா வெந்துடுச்சு.
கருப்பு கொண்டக்கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் செய்யலாம். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், ஆயில் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, ஒன்றரை டீஸ்பூன் வெள்ளை உளுந்து, கடுகு பொரிஞ்சதும் வெள்ளை உளுந்து செமந்ததும் சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம் ஒரு கப்பு, கறிவேப்பிலை, சின்ன சின்னதாக கட் பண்ண பச்சை மிளகாய் ஆறு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு நிமிஷத்துக்கு வெங்காயத்தை வதக்கிடலாம். எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கிற கொண்டக்கடலை ஒரு கப்பு, தேவையான அளவு உப்பு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. கடைசியாக அரை கப்பு தேங்காய் துருவல், தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கலந்துருவோம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. கருப்பு கொண்டக்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. கருப்பு கொண்டக்கடலை குழம்பும் கருப்பு கொண்டக்கடலை சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. சாதத்தோடு சேர்த்து பரிமாறிடலாம். இதுபோல் கருப்பு கொண்டக்கடலை குழம்பும் கருப்பு கொண்டக்கடலை சுண்டலும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.